நிறைய கால்நடைகள் வச்சிருக்கீங்க, அதுலயும் குறிப்பா ஆடுகள் வச்சிருக்கீங்க, என்ன மாதிரியான தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த டாப் 5 தீவனத்தை நீங்க கொடுத்து பாருங்க. உங்களுடைய ஆடுகளா இருக்கட்டும் கால்நடைகளா இருக்கட்டும் நல்ல ஆரோக்கியமா கொழுகொழுன்னு இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது சூப்பர் நேப்பியர். இந்த சூப்பர் நேப்பியர் அப்படின்றது ஆடுகளுக்கு கொடுக்குறீங்கன்னும் போது பெரிய அளவுல இதை நீங்க வளர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சின்னதா வளர்த்து அதை உங்களுடைய ஆடுகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இந்த சூப்பர் நேப்பியர்ல இருக்கக்கூடிய தண்டுகள் கொஞ்சம் தடிமலா இருக்கறனால ஆடுகள் இதை மென்னு தின்னாது. அதனால இது நல்லா சாப் பண்ணி உங்களுடைய ஆடுகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அமோகமா சாப்பிடும். இதுல ரெண்டாவதா சொல்லக்கூடியது ரெட் சூப்பர் நேப்பியர். இதுவுமே கிட்டத்தட்ட பெரிய அளவுல நீங்க வளர்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இதை சின்னதா இருக்கும் போதே அறுத்து உங்களுடைய ஆடுகளுக்கோ இல்ல உங்களுடைய கால்நடைகளுக்கோ நீங்க கொடுக்கலாம். இதுவே உங்க மாடுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது நல்லா வளர விட்டு உங்களுடைய மாடுகளுக்கு நீங்க கொடுக்கலாம். இதுல மூணாவதா சொல்லக்கூடியது அகத்தி. இந்த அகத்தி கீரைகளை ஆடுகள் அதிகப்படியா தின்றதுனால இதோடைய ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப செழுமையா இருக்கு, நல்லா ஹெல்தியாவும் இருக்கும் உங்களுடைய ஆடுகள். இதுல நாலாவதா சொல்லக்கூடியது வேலி மசால். இந்த இலைகளை உங்க ஆடுகள் சாப்பிடுதுன்றதுனால உங்களுடைய ஆடுகளுக்கு கொழுப்பு சத்து அப்படின்றது அதிகப்படியா இருக்கும். இதுல அஞ்சாவதா சொல்லக்கூடியது மல்பெரி இலைகள். இந்த மல்பெரி இலைகளையுமே தாராளமா உங்களுடைய ஆடுகளுக்கு நீங்க பசுந்தீவனமா கொடுக்கலாம். Boss wala, be the boss.